வார்த்தையை இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நமக்கு தருகிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் இன்றைக்கு காலையில் வேதம் சொல்லுகிறது, நோவாவுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி இந்த மாதத்தினுடைய கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டிருக்கிறார். பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை, குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டிருக்கிறார். அப்போ அவரை நோக்கி கூப்பிடும்போது அவருடைய செவிகள் திறந்து நீ கேட்டவைகளெல்லாம் கர்த்தர் கட்டளையிடுவாராக. அப்போ அவருடைய கண்கள் மேல நோக்கமாக இருக்குது. உனக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த மாதத்திலே உனக்கு செய்வார். அவரை தொடர்ந்து செவியுங்கள், கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.